අපි සුප්‍රිතයාගේ විදිහට අරගෙන ආව රුපියල් 44 ලක්ෂ 2614.740ක දැවැන්ත මුදල ඔබ දිනා ගන්නවා. ඒ සුප්‍රිතයාගේ හිමි ලොතරැයිපත ඔබට අලෙවි කළා. ආර් ප්‍රශාන්තන් මහතා යාපනය NLB අලෙවි නියෝජිත. NLB අපි මේ වසරට මේ දක්වා බිහි කළ 6 වන සුප්‍රිතයාගේ ලාභියා ඔබ NLB හඳහන ලොතරැයියෙන් බිහි කළ දෙවන සුප්‍රිතයාගේ ලාභියා ඔබ ඔන්න ඔබට සුබ පැතුම් අපෙන්. மிகுந்த மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம். இன்றைய தினம் நாங்கள் கொண்டு வந்திருந்த 44,2614 ரூபாய் 40% சுப பரிசு உங்களில் ஒருவரால் வெற்றி கொள்ளப்பட்டுள்ளது. இந்த அதிர்ஷ்ட டிக்கெட்டை விற்பனை செய்திருக்கின்றார் எமது விற்பனை முகவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆர் பிரசாந்தன் அவர்கள். இவர் NLBயினால் இவ்வருடம் உருவாக்கப்பட்ட 6வது சுப பரிசு வெற்றியாளர். அதே போல NLB ஹந்தஹன ஊடாக உருவாக்கப்பட்ட 2வது சுப பரிசு வெற்றியாளர். வெற்றியாளருக்கு எமது வாழ்த்துக்கள். හඳහන ලොතරැයියෙන් ඔබට පුළුවන් රුපියල් 50,000 තෑගි දිනා ගන්න ධනයෝගාංකය ගලපගෙන අද වාසනාවන්තෙන් 5 දිනක් අපි බිහි කළා.